Hi friends, welcome to Monica's Kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஆத்தென்டிக்கான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போறோம். திண்டுக்கல் ஸ்டைல்ல சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போறோம். நம்ம வீட்ல இருக்க இன்கிரிடியன்ட்ஸ் வச்சு எவ்வளவு ஈஸியா செய்ய போறோம்ன்றதா இந்த vlog-ஓட கான்செப்ட். சோ இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பிரியாணி பாட்டை மீடியம் ஃப்ளேம்ல ஹீட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள்ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிருக்கோங்க. 2 அன்னாச்சி மொக்கு அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி. இந்த டேஸ்ட் பிடிக்கிறவங்க சேருங்க, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 250 கிராம் வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறது அதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வறுக்கிறோமோ அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் வரும். சீக்கிரமாக வணங்குறதுக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு அதில் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக அதை ப்ரௌன் ஆகிடும். இதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க ஆனியனை. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுத அதில் சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்தோன்னே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட பச்சை ஸ்மெல் போகும். இப்போது நல்லா வதங்கினோன்னே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளியை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர் அதில் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா யோகர்ட் கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். தயிர் ஆட் பண்ணோன்னே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் தயிரும் நல்லா குக் ஆகணும். அதுக்கப்புறம் பிரியாணி பேஸ்ட் ரெடி பண்ணுறோம். பிரியாணி பேஸ்ட்டுக்கு நாம் பிரியாணி இலை, 3 வரமிளகா, கொஞ்சமாக பட்டை, அன்னாச்சி மொக்கு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணுறோம். நான் அந்த பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த டேஸ்ட் பிடிக்கிறவங்க கொஞ்சம் ஜாஸ்தி கூட சேர்த்துக்கலாம். இதையே ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது 1 கிலோ சிக்கன் நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பிரியாணியில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணோன்னே நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணோன்னே எல்லாமே இந்த ப்ராசஸ் எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் தான் பண்ணணும். லோ ஃப்ளேம் லாஸ்ட் ப்ராசஸ் தான். இப்போ பிரியாணி கூட ஒரு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக கைப்படி அளவு கொத்தமல்லி இலை, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கைப்படி அளவு புதினா இலை, இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் கூட நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த சிக்கன் கூட இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் வேகிறதுக்கு நம்ம இந்த ரெசிப்பியில் தனியாக தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இப்படியே சிக்கன் நல்லா வெந்துடும். இதுதான் இந்த ரெசிபியோட சீக்ரெட்டே. இப்போது நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 12 மினிட்ஸ் நல்லா சிக்கனை குக் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ 12 மினிட்ஸ் கழித்து லிட் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ சிக்கன் நல்லா சுக்கா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போது 4 கிளாஸ் ஆஃப் தண்ணி அதில் சேர்த்திக்கிறேன். நான் அதே கிளாஸில் 2 கிளாஸ் ரைஸ் எடுத்துக்கிறதுனால 4 கிளாஸ் தண்ணி அதில் சேர்க்குறேன். நல்லா தண்ணி ஆட் பண்ணக்கப்புறம் திரும்ப லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அந்த வாட்டர் கொதிக்க வைக்கணும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்கணும். இப்போ திரும்ப லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கிறோம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சாச்சு. இப்போது ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் 1/2 அன் ஹவர் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது அந்த அரிசியை நல்லா வடிச்சிட்டு நம்ம அந்த ரைஸை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணுறோம். ஒன்ஸ் அரிசி சேர்த்தோன்னே லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. லிட்டு போட்டு ஒரு 12 நிமிஷம் அரிசி வேகட்டும். இப்போது திரும்ப சிம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. இதுதான் இம்பார்ட்டண்ட் ப்ராசஸ். ஒன்ஸ் அரிசி ஆட் பண்ணோன்னே சிம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அரிசி வெந்திருக்கும். இப்போ தம் ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போது நான் அடியில் ஒரு தவா அதில் கொஞ்சமாக வாட்டர் வச்சுட்டு மேலே பிரியாணி பாட் வச்சுருக்கேன்.
ஒரு தம் வந்து ஒரு 10 நிமிஷம் பண்ணியிருக்கேன் இதில். நீங்கள் டிபெண்டிங் அப்பான் ரைஸ் ஓட வந்து கன்சிஸ்டன்சி பொறுத்து நீங்கள் தம் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். இங்கே பாருங்கள், பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நான் ஸ்டிக்கியாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். as well as பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.